தைராய்டு கேன்சர்ஸோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு சொல்கிறேன். என்னென்ன காரணங்கள் இருந்தால் இவங்களுக்கு தைராய்டு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக 4 ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்பர் 1 ஏஜ். 25லேருந்து 65 வயசுக்குள்ளவங்களுக்கு தான் தைராய்டு கேன்சர் ரொம்ப காமனாக வரும். இது ஒன்று. ரெண்டாவது விமன். ஆண்களை விட பெண்களுக்கு தான் தைராய்டு கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப ஜாஸ்தி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புற்றுநோயினாலே ஆண்களுக்கு தான் அதிகமாக வரும், பெண்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆனால் 2-3 எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று இந்த தைராய்டு. இது அதுக்கப்புறம் வந்து 3வது ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஆஃப் ரேடியேஷன் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு வேறு ஏதாவது ஒரு மெடிக்கல் கண்டிஷனால் அவங்களுக்கு கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, எஸ்பெஷலி இன்வால்விங் ஹெட் அண்ட் நெக். அந்த மாதிரியான குழந்தைகளோ இல்லை அந்த மாதிரியான நபர்களுக்கோ கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு தைராய்டு கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குது.